ஹலோ டியூட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து யோகிங் சென்டர் பேபிள் வாங்கியிருக்கோம். இது வந்து இந்தியன் கொரியரில் தான் வந்துச்சு. இது என்னென்னா ட்ரெயின் ஃபேஃப்னி ரீகலர்ட் வெர்ஷன் தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பார்சலை இது இந்தியன் கொரியரில் தான் வந்துச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வந்து ஓப்பன் பண்ணி கடைசி இப்போ நம்ம சீசி சிக்கன் பாஸ்டாவோட பாக்ஸில் வந்துருக்கு. இப்போ நம்மளோட ட்ரெயின் இந்த பபிள் ட்ராப்புக்குள்ள வந்துருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது கைஸ். இப்போ உங்கள் கேமராவில் எப்படி தெரியுன்னு தெரியல, இது ரியலில் வந்து நல்லாவே தெரியுது. அதோட இது பாருங்க கைஸ், இந்த ஸ்டிக்கர்ஸில் வந்து வராமல் இருக்குது. அது ரப்பர் இங்கே பாருங்க கைஸ், அது நல்லா ஃபீல் ஆகுது. இது பார்க்க ஒயிட் விக்ட்ரி வாட்டர் மாதிரி இருக்குது. தீட்லாம் பாருங்க கைஸ், தெரியும்னு நினைக்கிறேன். அதோட இந்த சவுண்ட், இந்த கிளிக்ஸை பாருங்க கைஸ். த்ரீ கிளிக்ஸ் தான், ஆனாலும் நல்ல சவுண்ட் வருது. இது வந்து ட்ரெயின் ஃபேஃப்னி ரீகலர்டு வெர்ஷன். அதோட இந்த மெட்டல் கார்ட் சிப் வருது. அதோட பார்ட்ஸ்லாம் வந்து 2 ஸ்டாரு. அடுத்து ஜெஃபர் கைஸ். இப்போ வந்து இதை வந்து இது டைப் பண்ணிடலாம். அதோடு இல்லாமல் ஒரு கிஃப்ட் வேறு வந்துருக்கு கைஸ் யோகிங் ஸ்டிக்லேருந்து. என்னென்னா ஃபேங் ஃபெனீர். இதோட பார்ட்ஸ்லாம் வந்து பூஸ்ட் ஜாகி. ஆமாம், ஜாகி தான் கைஸ். அது நல்லா இருக்குது. இதுவும் நல்லா தான் இருக்குது. இது ரெண்டுமே ஒரிஜினல் தான் கைஸ். இப்போ இதோட கிளிக்ஸை பாருங்கள், இதுவும் நல்லா கிளிக்ஸ் ஆகுது. இதுக்கு லான்ச்சர் வேறு கொடுத்துருக்காரு. இப்போ வந்து ரெண்டுக்கும் டெஸ்ட் பேட்டில் பண்ணலாம். டெஸ்ட் லான்ச் பண்ணி பார்த்தலாம். என் லெஃப்ட் ஸ்பின் லான்ச் கொடுக்கல, ஆனால் என்கிட்ட ஏற்கனவே இருக்குது. இப்போ லான்ச் பண்ணி பார்த்தலாம். நல்ல பேலன்ஸ் டைப் மாதிரி இருக்கு கைஸ். ஏன்னா ஜெஃபரோட பேலன்ஸ் டைப் டிரைவர். இப்போ வந்து நம்ம வந்து இது ஃபேங் ஃபெனீர் லான்ச் பண்ணிடலாம். அவங்க ப்ரோட்டோ லான்ச்சர் இது ஒரு அட்டாக் டைப்பு. இப்போ வந்து நம்மளோட லைட் லான்ச்சர் லான்ச் பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக லான்ச் பண்ணோம். இப்போதான் கைஸ் பார்க்க அட்டாக் டைப் மாதிரி பிஹேவ் பண்ணுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பாய் பாய்.